விசுவாசிக்கிற விசுவாசம் இல்லைங்க. ஒரு பலம் வாய்ந்த விசுவாசத்தை எனக்குள்ள கொடுங்கப்பான்னு கேளுங்க இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே, நீர் இருந்திருந்தா என் தம்பி செத்துருக்க மாட்டான்னு சொல்ற அளவுக்கு ஒரு விசுவாசம் இருக்கு. அந்த விசுவாசம் கிரியில கொஞ்சம் கூட இல்லையே. அப்படி என்ன பண்ணிக்கணும்? என் தம்பிக்கு ஒரு பணத்துக்கு செய்ய வேண்டிய ஒன்னையும் என் தம்பிக்கு செய்யக்கூடாதுன்னு சொல்லிடணும்ல. ஆனா நீ என்ன பண்ண? ஒரு பணத்துக்கு எதெல்லாம் செய்யணுமோ அது எல்லாத்தையும் தம்பிக்கு செஞ்சீங்க. எல்லாத்தையும் சுத்திட்டீங்க, அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாத்தையும் போட்டுட்டீங்க. என்னமா உன் தம்பி எழுவான்னு நீ நம்பி இருந்தா ஒரு பணத்துக்கு செய்ய வேண்டிய எதையுமே நீ செஞ்சிருக்க மாட்டீங்க. உன் கணவர் மாறுவார் நினைச்சிருந்தா, உன் மனைவி மாறுவாங்க நினைச்சிருந்தா, உன் பிள்ளைங்க மாறுவாங்க நினைச்சிருந்தா, உன் பிள்ளைங்க வாழ்க்கையெல்லாம் மாறும் நினைச்சிருந்தா, இந்த உலகம் பேசுற மாதிரி நீ பேசிருக்க மாட்டியே.